இல்லற வாழ்க்கை துவங்குற போதும், இல்லற வாழ்க்கையில் இருக்கிற போதும், முதலிரவிலும் இந்த வெற்றிலைப்பாக்கோடு சேர்த்து தாம்பூலம் தரிக்கிற முறை அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியமான, திடமான, நீண்ட தாம்பத்தியத்தை சுவைப்பதற்கும் அது துணையாக இருந்தது. அதனால புகையிலை சேர்த்துட்டோம்னு வச்சுக்கோங்க, இந்த நிக்கோட்டின் வந்ததுன்னா அது பல வகையான பிணிகளை அதிலும் நிறைய ஆராய்ச்சி என்ன சொல்லுகிறது, வெற்றிலைப்பாக்கோடு சுண்ணாம்பு புகையிலையை சேர்த்து போடுவதனால வாய் புற்று வருகிறது, தாழ் புற்று வருகிறது, கேன்சர் வருகிறது. அதில் பார்த்தீங்கன்னா மேலை நாடுகளில் தாழ் புற்றினுடைய விகிதம் குறைவு, இந்தியாவில் தாழ் புற்று அதிகம். மேலை நாடுகளில் மலக்குடல் புற்று அதிகம், இந்தியாவிலே மலக்குடல் புற்று குறைவு. ஏன்னா நிறைய கார்போஹைட்ரேட் ஃபைபர் ஃபுட் இவங்க சாப்பிட்றதுனால ஒரு நாளைக்கு 2 வேளை மலம் கழித்து விடுவதனாலே பழைய மலம் மலக்குடலில் தேங்குவதில்லை. அதனால் டாக்ஸிட்டி வருவதில்லை. இவர்களுக்கு புற்றுநோய் மலக்குடலில் வருவது மிக குறைவு.